எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ரியா சுவிட்சர்லாந்து பார்டரான இன்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தாங்க இருக்கோம். அவங்க என்னை வந்து ஹங்கேரியிலேருந்து இங்கே மாற்றிட்டாங்க. இங்கேருந்து நான் இட்டாலி ட்ரிப் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். முதல்ல நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். நான் வந்து ஒரு ட்ரக் டிரைவராக இங்கே வந்திருக்கேன். ஆல் ஓவர் யூரோப் வந்து நான் எங்கே போச்சனாலும் நான் போய் அங்கேருந்து நான் வண்டி ஓட்டணும். அதான் என்னோடய வேலை. நான் ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கண்டெய்னர் ட்ரக்கு. அடுத்த வீடியோவில் அதையும் பார்க்கலாம். நான் தங்கியிருக்க இடத்தோட வியூ தான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி மலை, வீடுகள்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தான் எடுத்து வீடியோவாக உங்களுக்கு போட்டுக்கிட்டுருக்கேன். சரிங்க, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். இதுதான் நான் தங்கியிருக்க வீடு. டாட்டா, பாய்.